ப்ரோ எனக்கு ஒரு எக்ஸாஸ்ட் பார்க்கணும் ப்ரோ, நல்ல லுக்காகவும் இருக்கணும், நல்ல லெந்தாகவும் இருக்கணும். 3000 பட்ஜெட்டுக்குள்ளாடி ப்ரோ. 3000 பட்ஜெட்லாம் வேணாம். ஆர்என்எம் எக்ஸாஸ்ட் பாத்தீங்கன்னா நியூ மாடலே வந்து ஜஸ்ட் 2500 தான் ப்ரோ. என்ன ப்ரோ சொல்ற? அவன் வித் டிபியோட வர ஃபுல் கார்பன்ல இருக்கு, வித் டிபியோட வர இந்த நியூ மாடல் ஆர்என்எம் எக்ஸாஸ்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2500 தான். அது மட்டும் இல்ல ப்ரோ, பாத்தீங்கன்னா ஓல்டு மாடல் ஆர்என்எம் எக்ஸாஸ்ட் வித் டிபியோட பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2100 தான். எந்த கலர் எடுத்தாலுமா? எந்த கலர் ப்ரோ, சில்வர் இருக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்பன் இருக்கு, பிளாக் இருக்கு. இதுல நீங்க எந்த கலர் எடுத்தாலும் ஆர்என்எம் எக்ஸாஸ்ட் வித் டிபியோட உங்களுக்கு ஜஸ்ட் வந்து 2200 தான் வரும். அது மட்டும் இல்லங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆக்ரோ பைக்ல வந்து எக்ஸா இந்த ஷார்ட் மாடல் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1249 தான் வருது. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா வர கண்டிப்பா ப்ரோ, இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா வர December 31 வரை அவைலபிளா இருக்கும். இது தேவைப்படுறவங்க நம்ம டிஎன்சரி மோட்டிவேஷன் ஆஃபர் டைரக்டா விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டர்ஸ் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம்.